ஹாய் வணக்கம். அம்முனி தமிழ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி சளி, இருமல், காய்ச்சல், தலைவலிக்கான கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கஷாயம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: சிறிதளவு துளசி இலை, 4 கற்பூரவள்ளி இலை, 2 வெற்றிலை, 1/2 ஸ்பூன் தனியா, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 3 ஏலக்காய், 3 பல் பூண்டு, 1 துண்டு இஞ்சி, 4 லவங்கம், 1 பட்டை. இப்போது மிக்ஸி ஜாரில் மிளகு, சீரகம், தனியா இது மூணையும் நம்ம பொடி பண்ணிக்க போகிறோம். நீங்கள் உரல் இருந்தாலும் அதில் போட்டு இடிச்சும் போடலாம். இதை பவுடர் மாதிரி பொடி பண்ணாமல் லேசாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ கஷாயம் வைக்க போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கிறேன். இது நான் 3 பேர் அளவுக்கு கஷாயம் வைக்கிறேன். இந்த கஷாயம் 5 வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். நான் சளி பிடிச்சதுன்னா எங்கள் வீட்டில் இந்த கஷாயம் வச்சு தான் நாங்கள் குடிப்போம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் துளசி இலை சேர்த்துக்கலாம். அப்புறம் கற்பூரவள்ளியை நல்லா கிள்ளி இதில் சேர்த்துக்கலாம். வெத்தலை சேர்க்கும்போது அதில் இருக்கிற காம்பை நீக்கிட்டு இந்த மாதிரி தூளாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பட்டையை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கிராம்பு சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எதுக்கு சேர்க்குறதுனா அது தலைவலிக்காக பொதுவாக சேர்க்குறது. பூண்டு, இஞ்சி, ஏலக்காய் இது 3 நச்சு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம தூள் பண்ணி வச்சுருக்க தனியா, மிளகு, சீரகம் இது 3த்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சளி, இருமல், காய்ச்சலுக்கானது தான். 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கிருமி நாசினி. 3 டம்ளர் தண்ணி, 1/2 டம்ளர் தண்ணி அளவுக்கு நம்ம இதை கொதிக்க விடணும். தீயை மிதமாக வச்சு கொதிக்க வைங்க. அப்போ தான் அதில் இருக்கிற சாறுலாம் இதில் இறங்கும். இப்போ கஷாயம் பாதி அளவு சுண்டி வந்துடுச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். கஷாயம் வடிகட்டியாச்சு. இதில் 1/2 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கொரோனா டைமில் சளி, இருமல், காய்ச்சல் வராமல் நம்ம உடம்பை நாம் தான் பார்த்துக்கணும். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி கஷாயம் வச்சு குடிங்க. ஒரு நாளைக்கு 2 வேளைன்னு 2 நாள் குடித்தாலே நமக்கு சளி, இருமல்லாம் சரியாகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸும் கமெண்ட்ஸும் போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.